டாக்டர், பேபிக்கு வந்துட்டு வயித்துக்குள்ள வந்துட்டு ஹிக்கப்ஸ் வருமா, இது நார்மலா, இதுக்கு வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து டவுட் கேட்குறீங்க. இந்த ஹிக்கப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுல ஒரே ஒரு இடத்துல வந்துட்டு ரிதமிக் மூமெண்ட்ஸ் மாதிரி கண்டினியூஸாக வந்துட்டு துடிச்சிட்டே இருக்குங்க. அது ஃபியூ செகண்ட்ஸ் அது ஃபியூ மினிட்ஸ் வரைக்கும் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டுரும். இந்த பேபி ஃபீட்டல் ஹிக்கப்ஸ் அப்படின்றது நார்மல் தான். இதுக்காக நீங்கள் ஒரி பண்ண வேண்டியதில்லை. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஹைட்ரேட்டராக வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஹிக்கப்ஸ் வருது அப்படின்னா கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ்டாக வந்துட்டு நடங்க. இல்லை லெஃப்ட் சைடு வந்துட்டு நீங்கள் படுத்தீங்க அப்படின்னாலே இந்த ஹிக்கப்ஸ் வந்துட்டு போயிடும். இந்த ஹிக்கப்ஸ் வந்துட்டு என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேபிக்கு வந்துட்டு உள்ள லங் மெச்சூரிட்டி வந்துட்டு நல்லா இருக்கு. அதே மாதிரி டயஃப்ரமும் வந்துட்டு நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதே மாதிரி அவங்க ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிடை வந்துட்டு இன்ஹேல் பண்ணி எக்ஸ்கேல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களோட ரிஃப்ளெக்ஸ் எல்லாமே நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு அப்படின்றது தான். ஸோ ஹிக்கப்ஸ் வருது அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் உங்களை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க.